ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எல்கே பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்மளோட பேட்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு க்ரோ ஆகிருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த சிக்கெல்லாம் நெக்ஸ்ட் ஸ்டேஜில் நமக்கு நல்லாவே க்ரோ ஆகிருக்குங்கிறதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஃபஸ்ட்டு ரெயின்போ பேரு. இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 6 சிக்கு வரைக்கும் நமக்கு ஹேட்ச் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 6வது சிக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் ஹேட்ச் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்பவே குட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கனாலே தெரியும். இந்த பேருக்கு பார்த்திங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு கிளச்சு. ஃபஸ்ட்டு கிளச்சிலே பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 6 சிக்கு வரைக்கும் நமக்கு ஹேட்ச் பண்ணி கொடுத்துருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபஸ்ட்டு சிக்கு எந்தளவுக்கு நல்லா க்ரோ ஆகிருக்குன்ட்டு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 6வது சிக்கை பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம 6 சிக்குக்கும் பார்த்தீங்கன்னா அந்த போதுமான ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா சிக்குக்குமே நமக்கு பார்த்தீங்கன்னா போதுமான ஃபீட் கிடைக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். ஆல்ரெடி இந்த பேர் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு ஹேட்ச் பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 சிக்கை சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு சிக்கு நம்ம எக்ஸ்ட்ராவும் நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு சேஞ்ச் பண்ணி வச்சாலும் பார்த்திங்கன்னா நல்லாவே எல்லா சிக்குமே ஃபீட் பண்ணி நமக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ் எல்லாத்தையுமே நல்லாவே க்ரோ பண்ணி கொண்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேர்ட்டை நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். அந்த இன்னொரு ரெயின்போ சிக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அவுட் ஆகியும் பார்த்திங்கன்னா நமக்கு பாட்டுக்குள்ளேயே தான் இருக்குது. பேரண்டிங்கும் பார்த்திங்கன்னா ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம சிக்கையும் பார்த்திங்கன்னா கொத்தவும் இல்லை, கடிக்கவும் இல்லை, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அது கூட ஃப்ரெண்ட்லியாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு பேர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா நமக்கு 7 சிக்கு ஹேட்ச் பண்ணதில் நம்ம 2 சிக்கை பார்த்திங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாக்கி இருக்க 5 சிக்குமே பார்த்திங்கன்னா நல்லாவே க்ரோ ஆகிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இன்னொரு எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 ஆர் 15 டேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் அவுட் ஆயிரும். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்தளவுக்கு நல்லா சிக்ஸ் எல்லாமே க்ரோ ஆகிருக்குன்ட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஃபீமேலு. மேல் பார்த்திங்கன்னா ஓரமாக இருந்த பாருங்கள், இதான் நம்ம மேலு. மேல் ஃபீமேல் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லாவே சிக்ஸுங்களுக்கு ஃபீட் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு பேர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 5 சிக்கு வரைக்கும் நமக்கு ஹேட்ச் பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த பேருக்கு பார்த்திங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு கிளச்சு. நம்ம நல்லாவே ரெஸ்ட் விட்டு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தான் கிளச்சு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 சிக்கு வரைக்கும் ஹேட்ச் பண்ணியிருக்கு. 5 சிக்குமே பார்த்திங்கனாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே ஓரளவு நல்லாவே க்ரோ ஆகிருக்கு. இந்த சிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 1 மந்த் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக நமக்கு நெக்ஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு. சிக்ஸ் எல்லாமே நல்லாவே ஹெல்த்தியாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எந்தளவுக்கு சிக்ஸ் எல்லாம் க்ரோ ஆகுதுன்ட்டு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் பேர் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பேர்ட்டை பார்த்திங்கன்னா நம்ம போன கிளச்சில் ஒரு 3 சிக்கு நமக்கு காப்பாற்றி கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளச்சு பார்த்திங்கன்னா நமக்கு 3 சிக்கு ஹேட்ச் பண்ணி 3 சிக்கில் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு இறந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் போன வீடியோவில் காட்டியிருப்பேன் 3 சிக்கு இருந்துச்சு. இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு இறந்துருச்சு. பாட்டுக்குள்ளே இறந்தனால பார்த்திங்கன்னா நம்ம பாட்டை கலட்டிட்டு நம்ம பாட்டு பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போதைக்கு இருக்க 2 சிக்குமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. நல்லாவே பார்த்திங்கன்னா ஓரளவு ஃபீட் பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டுமே கொஞ்சம் டேமேஜான பாட்டு தான். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சேஞ்ச் பண்ணிடுறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் பேர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 4 சிக்கு வரைக்கும் நமக்கு ஹேட்ச் பண்ணி 4 சிக்குமே ஓரளவு நெக்ஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அவுட் ஆனாலும் பார்த்திங்கன்னா நமக்கு பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஒரு சில சிக்கு பார்த்திங்கன்னா கீழே இருக்குது. இந்த கிளச்சு பார்த்திங்கன்னா நமக்கு 4 சிக்கு ஹேட்ச் பண்ணி 4 சிக்குமே நல்லாவே ஓரளவு க்ரோ பண்ணி நமக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் பேர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பேர் பார்த்திங்கன்னா நமக்கு மாவு பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 சிக்கு ஹேட்ச் பண்ணி 2 சிக்குமே நல்லாவே க்ரோ பண்ணியிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். 2 சிக்குமே ஓரளவு நல்லாவே க்ரோவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மந்த் ஆயிரும். 1 மந்த் அப்புறம் தான் நமக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் அவுட் ஆகும். நெக்ஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பேருக்கு நம்ம பார்த்திங்கன்னா இந்த கிளச்சோட நம்ம ரெஸ்ட் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் பேர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பேரும் பார்த்திங்கன்னா நமக்கு 2 சிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹேட்ச் பண்ணிச்சு. 2 சிக்குமே பார்த்திங்கன்னா நல்லாவே க்ரோவாக இருக்குது. இந்த சிக்கு பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 20 டேஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். 20 டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே க்ரோ ஆகி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆயிரும். நெக்ஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1 மந்தில் பார்த்திங்கன்னா செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்ம செப்பரேட் கேஜ் தான் பிரித்து போடுவோம். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பேரண்ட்டு கூட தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் பேர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட ரெயின்போ பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 5-6 எக் வரைக்கும் நமக்கு லே பண்ணியிருந்துச்சு.
எத்தனை சிக்கு ஹேட்ச் பண்ணியிருக்குன்னு தெரியல. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஆக்சுவலாக ஒரு சிக்கு ஹேட்ச் பண்ணியிருக்கணும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிக்கு ஹேட்ச் பண்ணியிருக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த பேருக்கு பார்த்தீங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு கிளச்சு. ஃபஸ்ட்டு கிளச்சில் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சிக்கு ஹேட்ச் பண்ணியிருக்கு. பாக்கி இருக்க எக் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா பார்த்திங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு நமக்கு தெளிவாக காட்ட மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஒரு ரீசனு. ஆனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 4 சிக்கு வரைக்கும் கண்டிப்பாக ஹேட்ச் பண்ணணும்னு நம்புகிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட நியூ பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ண ட்ரை பண்ணிட்டேன். பட் பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை எக்கு லே பண்ணியிருக்குன்னே நமக்கு சரியாக காட்டவே இல்லை. ஒரு 5 எக்கு வரைக்கும் லே பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் நம்ம வீடியோ எடுக்க போகிறப்பே பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் ரெண்டுமே பார்த்திங்கன்னா பாட்டுக்குள்ளே போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை எக்கு வச்சுருக்கோம் நம்மளால் பார்க்கவும் முடியல. இந்த பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட ரெயின்போ மாவு பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 4 எக்கு லே பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 2-3 வீடியோ சொல்லியிருப்பேன். இந்த பேர் கூட பார்த்திங்கன்னா நம்ம அதோட சிக்கே பார்த்திங்கன்னா நம்ம பேர் பண்ணியிருக்கோம். நல்லாவே பார்த்திங்கன்னா பாண்டாகி பார்த்திங்கன்னா நமக்கு 4 எக்கு லே பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் 6 எக்கு வரைக்கும் கண்டிப்பாக லே பண்ணோம். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.